ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் பின்பற்றிருப்பதுவே அல்லாமல் வேறொன்றர் ஏன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். நற்பவி மேஜிக் பிகின் நவ், டிவைன் மேஜிக் பிகின் நவ், கனகமட்டியார் மேஜிக் பிகின் நவ், நீம் கரோலி பாபா மேஜிக் பிகின் நவ், உல்ஃப் மேஜிக் பிகின் நவ், பிரேம்சந்த் நம்பிராஜன் மேஜிக் பிகின் நவ். ஓம் சர்க்குருவே சரணம். ஓம் கனகமட்டி மூட்டை சித்தர், அழுக்கு மூட்டை சித்தர், காளிமுத்து சாமிகள் திருவடிகள் சரணம் போற்றி. பாடல் மூலம் நிறைய விஷயங்களை மாற்றம் காணக்கூடிய அளவில் நம்ம இப்போ நிறைய காலர் டியூன் ஜனனி ஜனனி பாட்டு நிறைய பேர் வைத்து சக்ஸஸ் ஆகிட்டுருக்குது. அதே போல் வந்தால் மகாலட்சுமி அந்த பாட்டு அருமையான பாட்டு, அதுவும் நிறைய பேர் காலர் டியூனாக வச்சுருக்கிறீங்க. காலர் டியூன் என்னென்ன காலர் டியூன்? ஐஸ்வர்யமுக்கே காலர் டியூன் வைக்கணும். அதாவது அது பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கணும், சந்தோஷத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும், மகிழ்ச்சியை ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும். நம்ம காலர் டியூனை பார்த்தா நம்ம ஒருத்தர் மதிக்கணும், கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலையில் இருக்கணும். ஒரு சில பேர்லாம் காதல் பாடல்கள் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் சோக பாடல்கள் வச்சுருப்பாங்க. சோக பாடல்கள் வைக்கவே கூடாது, சூனியம் பிடிச்சாப்புல ஆயிரும். நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது சோக பாடல்கள் மூலமாக பெருகும். நிறைய பேர் சோக பாடல்கள் கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆக்சுவலாக மெலோடி சாங் தான் குட் வைப்ஸ், பாசிட்டிவ் எனர்ஜி. அப்படி நாம் இன்றைக்கு ஒரு பாட்டு தான் நம்ம பார்க்க போகின்றோம். அந்த பாட்டு பிரமாதமாக வேலை செய்யக்கூடியது. ஏற்கனவே நான் சொன்ன ஜனனி ஜனனி பாட்டு மாதிரியே இந்த பாட்டும் பிரமாதமாக வேலை செய்யக்கூடியது. பழைய படத்தில் வரும், அதே ரீமிக்ஸ் சாங்காகவும் எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டை நீங்கள் காலர் டியூனாக வைக்கலாம் அல்லது ரிங்டோனாக வைக்கலாம். பொன்மகள் வந்தால் பொருட்கேடி தந்தால் பூமேடை வாசம் செய்யும் தேனாக, அந்த பாட்டு சொர்க்கம் படத்தில் வரும். அதே அழகிய தமிழ் மகன்கிற படத்தில், விஜய் படத்தில் அதை ரீமிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது அருமையாக பிக்சரைசேஷன் பிரமாதமாக இருக்கும். அந்த பாட்டை விஷுவலைசேஷனாகவும் பார்க்கணும், கேட்கவும் செய்ய வேண்டும். எப்போவுமே ஒரு பாட்டு அதில் ஊந்துதல் சக்தி அதிகமாக இருக்கும். குட் வைப்ஸுங்கிறது அதுதான். பீஸ்ட் படத்தில் வரக்கூடிய அரபிக் குத்து அது செம ஹிட் ஆச்சு. ஆனால் படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. பாட்டு அவ்வளோ தூரம் ஹிட் ஆகும்னு அவங்க நினைக்கல. படம் ரொம்ப ஹிட் ஆகுங்கிற நினைப்பில் இருந்தாங்க. ஆனால் கேஜிஎஃப் அதை போட்டு பார்த்துடுச்சு. ஸோ சில விஷயங்கள் அகலக்கால் வைக்கும்போது அல்லது பெரிய மலைகளுடன் மோதும்போது நமக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த பாடல் நீங்கள் அடிக்கடி கேட்பதும் பார்ப்பதும் உங்களுக்கு கண்ணுக்கு மட்டுமல்ல விருந்து, மனதுக்கும் விருந்தாக செயல்படும். வெற்றி கிடைக்கும், மனமகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, பண வரவு உண்டு. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.